தர்மராஜ் சார். இப்போ பாத்தீங்கன்னா இந்த இதுக்கு வந்து டெல்லியில பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பீஸ்ஃபுல்லான ப்ரொடெஸ்ட் போயிட்டு இருக்கு. ஸோ பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஒரு அவேர்னஸ் பெண்ணுக்கு வந்து அங்க இருக்கும்போது ஒரு கொடுமை அப்படிங்கும்போது அங்க இருக்கிற யூத்ஸ் பாத்தீங்கன்னா வாட் எவர் இட் இஸ் மேபி எஜுகேட்டட் ஆர் அன்எஜுகேட்டட் எல்லாருமே சேர்ந்து போராடுறாங்க. ஸோ அது வந்து ஒன் ஆஃப் தி நோட்டபிள் பாயிண்ட். இங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு 7 days பேக்ல பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஒரு சின்ன பொண்ணை வந்து இதே மாதிரி பாலியல் பலாத்காரம் அந்த மாதிரி நடக்குது. ஸோ அந்த இன்சிடென்ட்க்கு வந்து யாருமே வாய்ப்பு கொடுக்கல. ஃபர்ஸ்ட் நோட்டபிள் பாயிண்ட் அவங்களுக்கு எங்க இருந்து அந்த கட்ஸ் வந்துச்சு டெல்லி யூத்ஸ்க்கு. ஸோ அதே மாதிரி இங்க இருக்கிற நம்ம யூத்ஸ் வந்து இதே மாதிரி ஒரு போராட்டம், அதாவது பீஸ்ஃபுல் ஒரு ஆமா கண்டிப்பா இந்த மாதிரி நம்ம போனோம் அப்படின்னா சேஞ்ச் ஹஸ் டு பி brought. அது வந்து ஒரு யூத்துக்குள்ள அந்த சேஞ்ச் வந்து வரணும் அப்படின்னு சொல்றீங்க. கண்டிப்பா எவ்ரி இண்டிவிஜுவலுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு திங்கிங் வந்து கண்டிப்பா வரணும். எஸ், அவர் என்ன சொல்ல வராருன்னா ஒவ்வொரு யூத்துமே வந்து they have to be more aware. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஊர்ல நடக்குது அப்படிங்கறது அவேர்னஸ் வரணும் அப்படின்றாரு. உங்க செஷன்ஸ் 439393